நம்ம யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, தொடர் இருமல், வறட்டு இருமல், சளி காய்ச்சல் எல்லாம் முற்றிலும் 3 நாளில் குணமாகறதுக்கு நம்ம இன்றைக்கி கஷாயம் போட்டு தயார் பண்ண போகிறோம். அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது என்னென்ன தேவைன்னாக்கா, ஆடாத்தொடை, அதுக்கு இன்னொரு பேர் ஆடுதின்னா பழையன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 5 இலை எடுத்துக்கங்க. இதோட கஷாய பவுட்ரு, கஷாய பொடி எடுத்துக்க. கொஞ்சம் முதல்ல இந்த ஆடாத்தொடை இலையை, பெரிய இலையாக இருந்தால் ஒரு 4 இலை 5 இலை, சின்ன இலையாக இருந்தால் ஒரு 5-6 இலை எடுத்துக்கங்க. அந்த இலையை எடுத்து முதல்ல சுத்தமாக கழுவிக்குங்க. நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிக்குங்க. பாருங்கள், நான் கழுவிட்டு இருக்கிறேன். நல்லா சுத்தமாக கழுவுங்க. அடுத்து கஷாய பொடி பாருங்கள், நான் ஒரு 2 சிட்டிக்கு அளவு எடுத்து வச்சுருக்கிறேன், அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட எடுத்து வச்சுங்க. 2 சிட்டிக்கு அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சுத்தம் பண்ண இலையை 3 டம்ளர் தண்ணியில் போடணும். 3 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். 3 டம்ளர் தண்ணி, 1 2 3 டம்ளர் தண்ணி. இந்த 3 டம்ளர் தண்ணியால் நாம் சுத்தம் பண்ணி வச்ச 5 இலையும் சிறு சிறு துண்டுகளாக, தண்டு இருந்தாலும் சரி, சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போடணும். நல்லா சின்ன சின்னதாக பாருங்கள், கிள்ளி போட்டுட்டு இருக்கிறேன், பார்த்துட்டு இருங்க. நல்லா சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போடணும். இந்த மாதிரி 5 இலையுமே நீங்கள் சின்ன சிறு துண்டுகளாக கிள்ளி போட்டுக்கிட்டு நல்லா அடுப்பில் வைக்கணுங்க. அடுப்பில் 1.5 டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். 1.5 டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கஷாய போட்டுருக்குது பார்த்தீங்களா, அது 2 டேபிள் ஸ்பூனு அல்லது 2 சிட்டிக்கு அளவுக்கு நீங்கள் அதில் போடணும். நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போடணும். நீங்கள் இந்த 3 டம்ளர் தண்ணியும் 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சினுங்க. நல்லா கொதி வரணும். அப்போ பாருங்கள், நல்லா மேலே நிறையா வரும். அதை நீங்கள் ஸ்பூன் வச்சு நீங்கள் தள்ளி விட்டுக்கலாம். நல்லா 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைங்க. இந்த கஷாய போட்டு சாப்பிட்றதுனால என்னன்னா, எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும், வறட்டு இருமலாக இருந்தாலும், இடைவிடாத, அதாவது சில பேர் பேசினாலக்கா வாய் திறக்கும் போது இருமல் வந்துடும். அந்த மாதிரி இருமல்லாம் 3 நாள் தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டீங்கன்னாக்கா உடனே கட் ஆகிடும். இதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெகுலராக செய்கிறது. பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய சொல்லி இதெல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்குது. இதெல்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சித்தர்கள் சொன்ன வழிமுறைங்க. அதனால தான் உங்களுக்கு செய்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த நல்லா கொதி வந்த கஷாயம் போட்டு பாருங்கள், 1.5 டம்ளர் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா 1.5 டம்ளர் வேறு உங்கள் முன்னால் தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். 1.5 டம்ளர் கரெக்டாக அந்தளவுக்கு நல்லா கொதி வந்துருக்குது. 1.5 டம்ளர் ஆகிற கொதிக்க வச்சு நான் நல்லா வடிகட்டிட்டேன். அந்த வடிகட்டின கஷாயத்தை தினமும் காலையில் ஒரு தரம், நைட்டு ஈவினிங் ஒரு தரம், இந்த மாதிரி ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டீங்களாக்கா எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் சரி, எல்லாமே 3 நாளில் நீங்கள் டாக்டர்கிட்டே போக வேணாங்க. படப்படப்படன்னு நல்லா கிளியர் ஆகிடும். இதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நிறைய தொடர்ந்து செய்யுங்க. இதை இந்த கொரோனா முதற்கொண்டு எந்த விதமான வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும்